ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன லெட்டர் பார்க்க போகிறோம்? லெட்டர் ஜி. இது என்ன ஜி? மம்மி ஜி. இது என்ன ஜி? பேபி ஜி. மம்மி ஜினா என்ன? கேபிட்டல் லெட்டர் ஜி. பேபி ஜினா என்ன? ஸ்மால் லெட்டர் ஜி. ஓகே, இப்போ நம்ம இந்த லெட்டர் ஜியோட ஃபோனிக் சவுண்ட் பார்க்க போகிறோம். இந்த லெட்டர் ஜியோட ஃபோனிக் சவுண்ட் என்னன்னா க. ஓகே, லெட்டர் ஜியோட ஃபோனிக் சவுண்ட் என்ன? க. ஓகே, இந்த கவை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் சிங்கோ இல்லை வாஷ் பேஷனோ தண்ணி நிறைய இருந்து ஏதாச்சும் பிளாக் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளாக்கை ரிமூவ் பண்ண பிறகு அந்த வாட்டர்லாம் எப்படி போகும்? இப்படி சுற்றி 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 போகுமா? அந்த மாதிரி தான் க க க க க க. ஓகே, இப்போது நம்ம ஜியோட வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரைம்ஸ் பாடலாமா? ரெடியா? The water gurgles down the drain, down the drain, down the drain. The water gurgles down the drain with a g, g, g. The water gurgles down the drain, down the drain, down the drain. The water gurgles down the drain with a g, g, g. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜியோட வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? டிடிடைன். ஜி ஃபார் கிஃப்ட். க க கிஃப்ட். க க கிஃப்ட். ஓகே, அடுத்து இது ஒரு அனிமல். ஓகே, டிடிடைன். என்னது இது? க க கொரில்லா. க க கொரில்லா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேர்ள். க க கேர்ள். க க கேர்ள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கோட். க க கோட். க க கோட். அடுத்து நம்ம ஒரு ஃப்ரூட் பார்க்க போகிறோம். அது என்ன ஃப்ரூட்னா கிரேப்ஸ். க க கிரேப்ஸ். க க கிரேப்ஸ். ஓகே, இப்போது லெட்டர் ஜியோட சவுண்ட் என்ன? க க க. லெட்டர் ஜியோட சவுண்ட் என்ன? க க க. ஓகேவா? ஓகே, இப்போ ஜியோட சவுண்ட் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. முக்கியமாக என்ன பண்ணணும்? நம்ம அருவி சுலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுங்க. பை குட்டீஸ்.